ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம ஊட்டியிலேருந்து கீழே இறங்கும் போது குயிக்லேண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் இருக்குதுன்னு கேள்விப்பட்டோம். கண்டிப்பாக இதில் போய் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஆசைப்பட்டதுனால உள்ளே போய் விசிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது என்ட்ரி ஃபீஸ் வந்து குழந்தைங்களுக்கு 100 ரூபாவும் பெரியவங்களுக்கு 200 ருபீஸும் போட்டிருந்தாங்க. இதுக்கு மேலே என்னென்னா செல்ஃபி எடுத்துக்கணுன்னா 200 ருபீஸ் எக்ஸ்ட்ரா, மக்காவு கூட செல்ஃபி எடுக்கணுன்னா 200 ருபீஸ் எக்ஸ்ட்ரா, 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா. அதுக்கப்புறம் நமக்கு அங்கே இருக்க ஸ்னேக் இல்லைனா அங்கே இருக்க இக்வானாவை வந்து கையில் வச்சு தூக்கணுன்னா அதுக்கு எல்லாமே சார்ஜஸ் தனியாக போட்டிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நாங்களும் பே பண்ணிட்டு நாங்கள் செல்ஃபி எடுக்கிறதுக்கெலாம் உள்ளே பே பண்ணால் போதும்னாங்க. ஸோ அதனால் வெளியே என்ட்ரி ஃபீஸ் மட்டும் பே பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு பேர்ட்ஸ் பார்க்கலாம் உள்ளே போனோம். என்ட்ரி ஆன உடனே உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃப்ளையிங் பேர்ட்ஸ் தான் இருந்தது. ஸோ பேர்ட்ஸ்லாம் நமக்கு மேலேயே பறந்து போகும். நமக்கு கையில் வந்து சோளம் வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து கையில் வச்சிட்டோன்னா பேர்ட்ஸ் வந்து அழகாக அந்த தட்டில் வந்து ஏறி உட்காந்துக்குது. அதே மாதிரி நாங்கள் போன டைம் வந்து கொஞ்சம் கூட்டமாக இருந்தது. ஏன்னா பொங்கல் ஹாலிடேஸ் ஒட்டி போனதுனால கொஞ்சம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதனால் பேர்ட்ஸ் நல்லா ஃபீட் பண்ணி அது எங்களுக்கு கண்டுக்கவே இல்லை. எல்லாம் மேலே போய் உட்காந்துச்சு. ஸோ எங்கள் கைக்கே வரல. அதுக்கு இந்த பக்கம் போனீங்கன்னா சில வகையான பேர்ட்ஸ் எல்லாமே உங்களால் பார்க்க முடியும். ஸோ பார்த்திங்கன்னா கலர்ஃபுல்லாக இருந்தது, கலர் பேர்ட்ஸாக இருந்தது. ஸோ எல்லாமே வந்து கையில் உட்காரும்ன்ற மாதிரி தான் நாங்கள் வீடியோ பார்த்துட்டு போனோம். பட் ஆனால் அங்கே நிறையா கூட்டம் இருந்ததுனால எந்த பேர்ட்ஸுமே நம்மக்கிட்ட வரல. சில பேர்ட்ஸ் மட்டும்தான் நம்ம கையில் ஏறிச்சு. ஸோ அது இல்லாமல் இந்த மாதிரி குட்டி பிக்கு, ரேட்ஸு, ஸ்னேக்ஸ் இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து பழக்கப்படுத்தின டேம்டு வகைகள் தான். ஸோ எல்லாமே நம்மக்கிட்ட வந்து கையில் வந்து பழகும். ஸோ பேர்ட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வகையான பேர்ட்ஸுக்கு வந்து கார்னும், இன்னொரு வகையான பேர்ட்ஸுக்கு வாட்டர்மிலன் தர்பூசணியும் கொடுக்குறாங்க. ஸோ அது நம்ம தட்டில் இருந்து இல்லை நம்ம கையில் வச்சுக்கிட்டோன்னா நம்ம கையிலேயே வந்து ஏறி உட்காந்து வாங்கி சாப்பிடுது. பெட் லவ்வர்ஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுன்ற ஒரு இடம் தான். பட் காஸ்ட் வைஸ் கொஞ்சம் ஜாஸ்தின்னு தான் சொல்லுவோம். பட் ஏன்னா 200 ருபீஸ்க்கு வந்து வேர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேர்த்தில். ஏன்னா உங்களுக்கு ஷார்ட் டைம் தான், ரொம்ப நேரமும் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. டக்குன்னு இருக்க பேர்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு போயிடலாம். ஒரு 100 ருபீஸ் அந்த ரேஞ்சில் வச்சுருந்தாங்கன்னா வேர்த்தாக இருந்திருக்கும் கண்டிப்பாக. பெட் லவர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேர்ட்ஸ்லாம் வந்து கையில் உட்காரும்போது நமக்கே அது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அதே மாதிரி கிட்ஸும் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக கூட்டிகிட்டு போங்க. கோயம்புத்தூரில் இருந்திங்கன்னா இது வந்து பிளாக் தண்டருக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ மெயின்லேயே இருக்குது. மெயின் ரோட்லேயே உங்களுக்கு பெரிய போர்டு வச்சுருக்காங்க, எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் கோயம்புத்தூரில் இருக்க மக்கள் உடனே கிளம்புங்க. இந்த பேர்ட் பார்க்கை ஒரு டைமாவது நீங்கள் கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்களும் ஊட்டியிலேருந்து கீழே இறங்கும் போது இதை பற்றி கேள்விப்பட்டு சரி கண்டிப்பாக வந்து போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணலான்னு வந்தோம். ரொம்பவே என்ஜாய் பண்ணோம். ஸோ பார்ஷலி வந்து வச்சுருக்காங்க இந்த மாதிரி கோழி வகைகள். அது என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல. பட் ஆனால் நிறையா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கையில் ஒருத்தர் ஏறி உட்காந்து விளாண்டுருப்பார். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே வந்து அவங்க கொடுக்குற ஃபுட்ஸ் தான் நம்ம கொண்டு போகணும். நம்மளும் எதுவும் வெளியேருந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. அது வந்து ஒரு பிளேட்டில் வச்சு தருவாங்க. உங்களுக்கு அது பிளேட்டில் வைக்கும் போது இந்த பேர்ட்ஸ் வந்து உங்கள் கையில் வந்து உட்காரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இங்கே இருக்க பார்த்திங்களா இந்த மாதிரி அழகாக 2 பேர் தூங்கிட்டுருக்காங்க. ஆக்சுவலி இவங்க 2 பேரும் க்யூட்டாக இருந்தாங்க, எந்திரிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். இவர் வந்து தனியாக ஒரு கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுருந்தாங்க. இவரை வந்து கையில் பிடிச்சி ஃபோட்டோ எடுக்கலான்ற மாதிரி தான் சொன்னாங்க. பட் ஆனால் இந்த டைமில் இவர் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்காரா இல்லை டைம் பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியல. பட் யாருமே வந்து கையில் பிடிச்சி ஃபோட்டோ எடுக்கலை, நாங்களுமே வந்து எடுக்கலை. ஸோ இவர் வந்து தனியாக ஒரு கூண்டில் அடைச்சி வச்சுட்டாங்க. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஓகே, ஸோ இந்த மாதிரி பக்கத்தில் பார்க்கும்போது நமக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நல்லா இருந்துச்சு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், டிஃப்ரெண்ட்டான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்னேக் வகைகள். இந்த மாதிரி ஸ்னேக் எல்லாமே நாங்கள் போன டைமில் நல்ல தூக்கத்தில் இருந்தது. இத்தனைக்கும் மத்தியானம் மொட்டை வெயிலில் தான் போனோம், இருந்தாலும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே. ஸோ இதெல்லாம் வந்துன்னா பார்த்திங்கன்னா பிக்ஸுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
மேலேயே வந்து சிலதுக்கெலாம் நேம்ஸ் போட்டிருக்காங்க. இது கண்ணாடிக்குள்ளே வச்சுருக்காங்க. எங்களுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னு கண்டுபிடிக்கவே ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ இது பார்த்திங்கன்னா ஹாம்ஸ்டர்ஸ், குட்டி ஹாம்ஸ்டர்ஸ், அதாவது டிராஃப்ட் ஹாம்ஸ்டர்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. இத்தினூண்டு இருந்தது. இது வந்து ரேட்டு, அதுக்கப்புறம் ட்ராகன்ஸு. ஸோ இது பார்த்திங்கன்னா ட்ராகன். இது எல்லாமே வந்து அழகாக ஒரு கண்ணாடியில், அது கண்ணாடி பார்த்திங்கன்னா நல்லா க்ளீனாக இருந்தது. ஸோ உள்ளே வந்து விசிபிளாக எல்லாமே தெரிஞ்சுது, நல்லா பார்க்க முடிஞ்சுது. இது வந்து ரேட் வகையை சேர்ந்தது. ஸோ மேலேயே வந்து சிலதுக்கெலாம் வந்து நேம் எழுதியிருந்தாங்க. ஸோ இன்னொரு ஸ்னேக். எல்லா பயபிள்ளைங்களும் நல்லா சாப்பிட்டு மத்தியான நேரத்தில் தூங்கிட்டு இருக்க டைம் நாங்கள் போனோம். ஸோ இதில் வந்து மெயின் ஹீரோஸே இந்த மக்காவ் தான். ஸோ மக்காவை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃபஸ்ட்டு நாங்கள் ரொம்ப எக்ஸைட்டடாக போனோம். பட் அதுக்கேற்ற மாதிரி இவங்க வந்து எங்களை வந்து அப்செட் பண்ணல. பிகாஸ் ரொம்ப இன்ட்ராக்ட் பண்ணாங்க, அழகாக ஹாய்லாம் சொன்னாங்க. அடுத்த வர வீடியோவில் வந்து உங்களுக்கு காட்டுறேன் மக்காவை பேசினது. ஹாய், ஹலோ, இந்த 2 வார்த்தை நல்லா பேசுச்சு. அது மாதிரி இது வந்து இப்போது நம்ம பார்த்துட்ருக்க மக்காவை வந்து டேம்டு கிடையாது. இது வந்து நம்ம கையில் வைக்க விட மாட்டாங்க. ஹாய் ஹாய் ஹாய், ஹலோ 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 ஹலோ, ஹாய் ஹாய் பாப்பா, ஹாய் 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 சொல்லு, ஹாய் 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 சொல்லு, ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய் சொல்லு, ஹாய் ஹாய், ஹலோ ஹலோ சொல்லு, ஹலோ ஹலோ, ஹாய் ஹாய் ஹாய், ஹலோ ஹலோ. இந்த மக்காவை பார்க்கணுன்றதுக்காக தான் மெயினாக நாங்கள் உள்ளே போனது. ஸோ மக்காவை இப்படி வந்து டேம் பண்ண மக்காவை ஒன்று வச்சுருந்தாங்க. அதை கையில் எடுத்து நம்ம வந்து ஃபோட்டோ எடுக்கணும் இல்லை வீடியோ எடுக்கணும்னா அதுக்கு 100 rupees எக்ஸ்ட்ரா பே பண்ணோம். ஸோ எக்ஸ்ட்ரா பே பண்ணி தான் நாங்கள் இதை கையில் வாங்கியிருக்கோம். இன்னொரு வகையான இன்னொரு சைடில் இருந்தது இல்லையா, நம்மக்கிட்ட பேஸ்ட் இல்லையா, அதை வந்து டேம்டு ட்ரெயின் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அழகாக கையை தூக்கி ஹாய் ஹலோ எல்லாம் சொல்லிச்சு. ஸோ இது கொஞ்சம் என் முடியை பிடிச்சி பயங்கரமாக ஆர்ப்பாட்டம் பண்ணிகிட்டு இருந்தான். ஸோ அந்த மக்காவுமே வந்து நம்மக்கிட்ட, அவன் பேர் ரேம்போன்னு சொன்னாங்க. ஸோ ரேம்போ வந்து ரொம்ப பக்கத்தில் யாராவது வந்து ஹாய் ஹலோ சொல்கிறாரு. பட் மற்றபடி நம்ம ஃபோனெல்லாம் எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்தோன்னா டக்குன்னு கோவப்பட்டு தள்ளி விடுறாங்க. அது மாதிரி டப்புன்னு நம்மளை வந்து அட்டாக் பண்ண வராங்க. ஸோ வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். கிட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் கடிச்சிருச்சுன்னா நமக்கு வந்து இது காயமாகிடுது. ஸோ கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். இந்த எக்ஸாட்டிக் பேர்ட் பார்க் போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஒரு டைம் நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணலாங்க. காஸ்ட் வைஸ் கேட்டிங்கன்னா கொஞ்சம் அதிகம் தான். பட் இருந்தாலும் உள்ளே இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்ஜாய் பண்ணி நல்லா சுற்றி பார்த்துட்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜாய் கிச்சனுக்கு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோவை, எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.